பெங்களூரில் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய சவுண்டு ஒன்று கேட்டிருக்கு. அந்த சவுண்டு பார்த்திங்கன்னா ஒரு நிலநடுக்கமாக இருக்குன்னு சொல்லி மக்கள் எல்லாம் பீதி அடைஞ்சு ரோட்டுக்கு வந்துட்டாங்க. இது எந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா ராமமூர்த்தி நகர், ஓல்டு மெட்ராஸ் ரோடு, குண்டனப்பள்ளி அந்த ஏரியாஸில் நடந்திருக்கு. அது பெரிய ரெசிடென்ஷியல் ஏரியா அண்டு அது மட்டும் இல்லாமல் நிறைய ஐடி கம்பெனிஸும் இருக்குது. ஸோ இதை பற்றி விசாரணை நடத்தின கர்நாடக அரசு இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஒரு பாம் பிளாஸ்ட்டும் இல்லை, இது நிலநடுக்கமும் இல்லை, ஒரு லிட்டர் அளவுகோலில் இது பதிவாகவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எடுத்து அந்த ஊர் கமிஷனர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஏர்கிராஃப்ட்டுக்கு ஒரு தகவல் கொடுத்துருக்காரு. இது மாதிரி உங்கள் ஏர்கிராஃப்ட் ஏதாவது பறந்ததுக்கான ஆதாரங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை அந்த மாதிரி ஏர்கிராஃப்ட் எதுவுமே பறக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்கள் நிறைய பேர் ட்விட்டரில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஏர்கிராஃப்ட் ஃபோட்டோவோட போட்டு இது ஏர்கிராஃப்ட் ஒரு பறந்துச்சு அதோட சவுண்டு அப்படின்னு சொல்லி ட்விட்டரில் நிறைய பேர் பதிவிட்டிருக்காங்க. இது இன்னும் நிரூபிக்கப்படலை. அரசாங்கம் இன்னும் சில நாட்களுக்குள்ளே இது என்ன சவுண்டுன்றது கண்டிப்பாக நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.